Hey my family, selera empty dikinya, nalar king lah. Tapi hi solonga. Lar hi. Nana ateh, edukah aga andur kau npating. Naa, unggal teh or good news solra tu aga dah. Ada kau mana di bandar teh narae peru bandar teh kaman lah or question. Ateh or tali chaino, unggal or tali chaino, yengga abdin teh narae peru apat leh. Ndu oru masama kaman paning teringya. So awangnya, lar kau mih bandar teh inda video lah explain pandra. So, yenna good news sengra dah, muna deh solera. Aduk kapra ador details selami solra. First, yenna good news seng batin na, namma sondama, namma kor vidu mangyeci, yadamu mangyido. Atte fair lla, yadam mangyirukon. Ente? Ama. Pala varusha kanagu, engrode ya. Idu narak ma abdingira, or kanagu. Kanapun solra dora, periye periye lachiam, abing la. Iru bade wacma, idu warga vidla dana rendurkon. Jadi, atta bandu palay vidu rendangga patingla. Adibume bandu sonda yadatla, patauul yadatla, yillave yille, porombok yadatla dana bandu te vidu katitanga. Adan ala dana bandu te yarme yedume pesamudiamam idici, nambla veratto posolitanga. So, ippan apa wangirke yadam bandu te. Sonda, ada mana agapode, ente? Malah berusaha ini di rumah lagi, bodoh. Orang, na marriage agi berum bodoh, mandiri ini di rumah wangi kering lah. Apa yang sulit katanya, apa mandiri yang lala wang muriya deh. Na ulo kada ni rendu. Na ulo kada ni rendu deh. So, na lala apa wang muriila. Ippa wangi tuh, na nek bodoh rumbu rumbu sendo semarke. Semarke, ama. Amba sendo semarke. Ini di rumah mandiri tsunami di rumah itu mandiri. So, kunjau yang ada ni di luar, adi kemana kerja deh. So, nama kita apa pinedi yang ada, wang na ada kunjau, nalar kau. Aduh, lama yang kolonel ada guna kalian ni agalah. So, awang lalik kalian apa no? Nih, elar me kepikan. Indah bintah wang, nanti kita chinna bintah naya. Rendah payah orang lalai. Yerik indah chinna bintah wang niya. Biar aja ada wangi. Bintah katam India naya. Abdi no gol kelar me question tono. Hendi bawa abdi elar me nenek pingya. Yadana rendah bintah wang non pating na. Iru adu berusaha main indah bintah wang ni tangan. Indah tangan tu port ke engkau manusu arla. Indah port tu. Nariya pernah datang ke tengah. Yang ini berita bangun ini, aduh ini last la bandi. Adukki berita bangun ini. Munari front lane ini, ini kasu kurtu bangir kelame. Audin soli nariya beri ke tengah. So aduh bandi tu, yangna reason penting na. Rumbo berusho ingge wala kek irandalmi itu ingge sonda udu madri. Nenechi wanda je. Bandu anjur berusho agudu na marriage pani bandi. So yana ke ur feel agudu. Iruwadu padanya tu berusaha na, abanggal kebala customer kau. Ini vida, bikilan, solu muda abanggal, anca atta feel pun wang. Ibla berusaha ini teh, nama lepas selita, yangke pogo, yena panu, apunin rumba kebala padu wang. Aba, urutta papo, ilena nama berada wangi, dah ilena anca teh, nama video le kamy siripa. Idi kim bodi, mune yara anca kati kurutta yara telah, wuri yara anca teh, nama kerikude, so adun yara telah dah nama vid kati achi irupan teh, inde vi yara, inde wuro uti yangke pogo matu, apunin soli teripa. Iran dana itu nama iran deh orang, biara bertangga mandi, wala nang nada nama dia, bolor custom pargo, iya nama iran deh orang tuan ulah, dor kawalnya, yar kerap ni soli deh orang. So ande ada teh mandi teh, hatta berik, wangi acing, mudah rompu rompu happy, pinedi. Ini ande teh, ini vir matan nama kita batad, so adunala pinedi irkra ada tiyo, mikir ada, engga nalla naya orang enen pating na. Pinari ulah yadar tiyo, Vicky rong apun soli soli orang eh, aduh rendu masa mah deh terdici, orang vali ya, adanya wangi no apun soli deh, adanya wangi aja so. Ni yadar masa deh aruk. Ama, tanni pola kat tu ko, yendah orang tu kume orang tu, inde, engkau pinari ni ngah patri pinga, munari orang tu yadar ciri rumah deh patri pinga, chinno orang tu place orang ko, tu pinari yadar wangi rumah deh, konjo, persan, ala, super aruk, ceri kene, ya nama no. Ya, semua ceri kan, ni dalam macam tu, punya seat porter, nalla macam tu lah. Aduk apa orang tu? Aduh, lama boleh. Yada mangi, bed kat terus ni, kerana ippo dekik sahiti yang la. Enak, korang ni arke kalayan apa ni? Age, ini je, so, sekian macam bed kat ti kalayan apa ni? Mudiah deh. Indah yada tu mangi, nama sari pani tu, boleh kalayan apa ni? No first day, apa ni? Kerana ini lorang muluka muluka asal tu dah. Semua atta besong. Ama, itu ur sonda bidan dia itu cingi kunci tarik botol, ya pura itu leh nama kalian tapani nunu beraya asal la dah arko, adi nere berenu. Ama. Kalian tapani nunu. Nere beran dite, tali cingi nengga, tali cingi nengga, orang atte ur dengga, umur ur dengga, apun solte kete teringi, adik reason ni patingi na, enggal ek, nangga mande setu bocci kita de, apun patingi na. Kayla panaman dah ada selawat itu, abdinger terangkan ni dah, naga chaino, aman ke chaino, Vinoth ke chaino, tambik ke chaino, ate ke chaino, yana ke chaino, na erdu ajarno, so adalah portete, so adat tam portete naga yara mangi rukon.
அதனால தான் வந்துட்டு செயினை வந்து அழகு வச்சதுனால போட முடியல. ஸோ கூடிய சீக்கிரம் நாங்கள் வந்துட்டு கண்டிப்பாக மீட்டு அதையும் போட்டு போகிறோம், ரெண்டு பேருமே போட்டு போங்கிற நம்பிக்கை இருக்குது. ஸோ அதுக்கான ஹார்ட் ஒர்க்கு நாங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். டெய்லி ஹார்டு ஒர்க்குங்கிறது வந்துட்டு நீங்கள் யூடியூப்பில் வீடியோ தானே போடுறீங்க, இது ஒரு ஹார்டு ஒர்க்கானு வந்துட்டு ஒரு சிலருக்கு தோணும். ஆனால் வந்து யூடியூப்பில் வீடியோ போடுறது எவ்வளோ ஒரு ஹார்டு ஒர்க்குன்னு அந்த வேலையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் புரியும். ஒவ்வொரு நாளும் அந்த அளவுக்கு படாத பாடுபடுறான் வினோ. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயமும் எதுனாலன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு வீடியோ எடுத்தோம், சும்மா எடுத்தோம் அப்படியே போட்டோம் அப்படின்னா இல்லை, மற்றவங்களுக்கு அது எவ்வளோ எப்படி போய் ரீச் ஆகுது, அவங்களுக்கு எந்த மாதிரிலாம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத ஒவ்வொன்றுத்துலேயும் வந்துட்டு அவன் பார்த்து பார்த்து எடிட் பண்ணிகிட்ருக்கான். ஒரு சிலது வியூஸ் போடலனாலும் மனசு கஷ்டம், ஏன் நல்லா தானே பண்ணோம், நல்லா பண்ணியிருக்கிறதுல ஏன் வியூஸ் போல அப்படிங்கிறது ஒரு கஷ்டமாக இருக்கும். சரி இதுக்கு மேலே எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒரு வேலைக்கு போனால் கூட அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு தோணும். ஆனால் வந்து இந்த வேலையில் அடுத்தது வேறு என்ன பண்ணலாம், அடுத்தது வேறு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து அப்படியே போயிட்டே தான் இருக்குது. அது எதையும் யோசிச்சு யோசிச்சு இதில் இருக்கிற ஃபீல்டு இந்த ஃபீல்டில் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இது வந்துட்டு அவ்வளோ பெரிய ஹார்ட் ஒர்க் போட்டால் மட்டும்தான் இந்த ஒரு பலன் கிடைக்குமே. ஸோ வந்துட்டு ஸோ இதுக்காக வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு சிலர் வந்துட்டு புரியாதவங்க வந்துட்டு கேட்குறாங்க. நீங்கள் நிறைய பேர் யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க, உங்களை விடவே கம்மியான சப்ஸ்கிரைபர் தான் வச்சுருக்காங்க. அவங்களே வந்துட்டு நல்லா இருக்கும்போது நீங்கள் ஏன் இப்படி இருக்கீங்க, எப்பயுமே வந்துட்டு அழுகுற மாதிரி, எதுவும் சோகமாக இருக்கிற மாதிரி, எதுவுமே இல்லாத மாதிரியே சத்தியமாக சொல்கிறேன், சோகமாக இருக்கிற மாதிரியோ எதுவுமே இல்லாத மாதிரியோ காமிக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையவே கிடையாது. நாங்கள் எப்பயுமே இப்படி தான், பணம் வந்தாலும் சரி வரலைனாலும் சரி நாங்கள் எப்பயுமே ஒரே மாதிரி தான். பணம் வந்ததுக்காக தாம் தும்னு செலவு பண்ணவும் மாட்டோம், அதுக்குன்னு ஓவராக மேக்கப் போட்டுட்டு நான் நல்லா தான் இருக்கேன்னு ஆடி பாடி கொண்டாடிக்கிட்டும் இருக்கவும் மாட்டோம். எப்பயுமே ஒரே மாதிரி தான். நான் வந்துட்டு என்றைக்காவது ஒரு ரீசெண்டாக வந்துட்டு சின்ன மாமா இறந்துருக்காங்கன்னு சொல்லும்போது கூட, இறந்து 1.5 மாதம் ஆகுது சொல்லும்போது, அது வந்து எமோஷ்னல் அது வந்து சொல்கிறோன்னா அது உங்கள்கிட்ட நாங்கள் ஷேர் பண்ணிக்கணும், அது என்ன விஷயம், ஏன் இத்தனை நாள் நீங்கள் வீடியோ போடல அப்படின்னு கேட்டதுக்காக நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். அதெல்லாம் சொன்னது ஒரு குத்தம், நீ இப்படி தான் சொல்லுவேன் அப்படி தான் சொல்லுவேன் அப்படிங்கிறது நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ கூட ஒரு வாரமாக ஏன் லாங் வீடியோ போடல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தீங்க, அதுக்குமே ரீசன் சொன்னேன். ஸோ இப்போ வந்துட்டு திவிக்கு வந்துட்டு மஞ்சக்காமலை டெஸ்ட்டு திரும்ப மருந்துலாம் கொடுத்துட்டு இப்போ டெஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்தேன், நெகட்டிவ்னு ஆகிடுச்சு, அவன் உடம்பு க்யூர் ஆகிடுச்சு. ஸோ ஒவ்வொரு விஷயமும் நான் சொல்கிறேன்னா அது எதனால் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எல்லா வீடியோவுமே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும், எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிக்கணும். ஸோ எதனால் வீடியோ போடலைங்கிற ரீசனையும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும். மற்றபடி உங்கள்கிட்ட நான் சிம்பத்தி உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் என்றைக்குமே சொன்னதே கிடையாது. ஸோ நான் வந்துட்டு எப்பயுமே ஹாப்பியாக தான் இருக்கேன். நான் வந்துட்டு ஒன்று இல்லாத மாதிரி காமிக்கணும்னு அவசியமே இல்லை. எனக்கு என்னால் என்ன முடியுமோ, நான் நல்ல ட்ரெஸ் போட்டிருக்கேன், அத்தைக்கு நல்ல ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்ருக்கேன், நாங்கள் நல்லா தான் இருக்கோம். ஆனால் வந்துட்டு பார்க்குறவங்க மத்தியில் அப்படி தோணுது, இவங்க நல்லா தான் சம்பாதிக்கிறாங்க, இவங்க ஏன் இப்படியே இருக்காங்க இப்படியே இருக்காங்க, நாங்கள் அப்படியே இல்லை, நல்லாவே இருக்கோம். ஸோ நல்லாயிருக்கோம்னா எங்களுக்கு வர வருமானத்தை வச்சு நாங்கள் நல்லாயிருக்கோம். நான் வருமானமே வரலை அப்படின்னு என்றைக்குமே சொன்னதே கிடையாது. யூடியூப்பை பொறுத்தளவுக்கு ஹார்ட் ஒர்க் போட்டால் கண்டிப்பாக வருமானம் வரும். அதுக்குன்னு நான் தான் வீடியோ போகிறேன் எனக்கு வரவே இல்லை எனக்கு இது பண்ணவே மாட்டேங்குது அப்படின்னா அது கிடையவே கிடையாது. நீங்கள் டெய்லியும் வீடியோ போட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணணும். நிறைய பேர் வந்து வினோகிட்ட கேட்குற டவுட் அதுதான், நான் வந்துட்டு வீடியோ போடுறேன் எனக்கு வியூஸ் போக மாட்டேங்குது, எப்படி போட்டால் போகும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. டெய்லியும் வீடியோ போட்டு நல்ல ஹார்ட் ஒர்க் கொடுத்தா கண்டிப்பாக எல்லாராலேயும் மேலே வர முடியும். ஸோ உங்களுக்கும் அந்த மாதிரி லைஃப் ஒரு நாள் வரும். நான் வந்துட்டு என்னென்னா, நான் என்ன தான் மேக்கப் போட்டாலும் நான் அப்படி தான் இருப்பேன், அத்தையும் என்ன தான் வாங்கி கொடுத்தாலும் அவங்க அப்படி தான் தெரிவாங்க, நான் அப்படி தான் தெரிவேன். ஏன்னா வந்துட்டு நாங்கள் வில்லேஜ்லேயே அப்பையிலேருந்தே இருந்துட்டோம். ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு என்னை மாற்றினா கூட நான் என்னோட உருவம் மாறுமே தவிர என்னோட கேரக்டர் என்றைக்குமே மாறாது. ஸோ அத்தைக்குமே அப்படி தான், அவங்கள சேஞ்ச் பண்ணாலும் அவங்க கேரக்டர் எப்பயுமே, ஒரு இடத்துக்கு போனோன்னா வச்சிங்களேன், ரிச்சாக இருந்தவங்க எப்பயுமே ரிச்சாக தான் தெரிவாங்க. இப்போ நம்ம வில்லேஜ்லேயே இருந்துட்டு நம்ம எப்பயுமே வந்துட்டு ஒரே கேரக்டர்லேயே இருக்கிறவங்க போயிட்டு நம்ம போய் ஒருத்தவங்கள்ட்ட போய் ஒரு இது அதட்டியோ எதுவுமே பேசி எதுவுமே பண்ண மாட்டோம், ஒரு சீன் போட்டோ அந்த மாதிரிலாம் பேச மாட்டோம். எப்பயுமே நம்ம எப்படி இருக்குமோ அந்த கேரக்டர் தான். அதுக்குன்னு உருவம் மாறிட்டுங்கிறதுனால நீ அதை பண்ணு அதை பண்ணுன்னு நம்ம எதுக்குமே மறட்டவும் மாட்டோம், எதுவுமே பண்ணவும் மாட்டோம். ஸோ நம்ம கேரக்டர் எப்படியோ அப்படி தான் எல்லா இடத்துலையும் இருப்போம். ஸோ உங்கள்ட்டையும் நாங்கள் அப்படி தான் இருந்துகிட்ருக்கோம். அது ஒரு சிலருக்கு வந்துட்டு நாங்கள் சிம்பத்தி கிரியேட் பண்ணுற மாதிரியோ இல்லை வந்துட்டு நாங்கள் வந்துட்டு இப்படி தான் இருக்கோம், நம்ம எப்பயுமே ஏழ்மையாக காமிச்சா தான் நம்மளை விரும்புவாங்க, எப்பயுமே ஏழ்மையாக இருக்கும்போது தான் அவங்க வந்துட்டு நம்ம லைக் பண்ணுவாங்க, வீடியோ வியூஸ் போகும் அப்படிங்கிற எண்ணம் ஒரு நாள் கூட இது வரைக்கும் எங்களுக்கு வந்ததே கிடையாது.
நாங்கள் அப்படி நினச்சிருந்தோன்னா இந்த 3 வருஷம் கண்டினியூவாக போட்டுட்டு இருந்திருக்கவே மாட்டோம். எல்லாருமே வந்துட்டு எல்லாருமேன்னு சொல்ல மாட்டேன், ஏதாவது ஒரு சில கமெண்ட் தான் அது மாதிரி வருது. ஆனால் நேர்லையோ சரி ஒரு சில கமெண்ட்ஸும் சரி எங்களை பார்த்துட்டு அக்கா நீங்கள் எப்பயுமே இருக்கிற மாதிரி தான் இருக்கீங்க, என்றைக்குமே நீங்கள் சேஞ்ச் ஆகிறதே இல்லை, எப்போ 3 மில்லியன் வந்துருச்சு இன்னுமே அப்படியே தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லும்போது நம்மளை புரிஞ்சுக்கிறவங்க 10 பேர் மத்தியில் 4 பேராச்சும் நல்லதாக சொல்கிறாங்களே அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுக்கிறேன். நேரில் பார்க்குறவங்களாம் அப்படி தான், நீங்கள் வந்துட்டு ஒரு சிலர் கேட்பாங்க என்கிட்ட வீடியோவில் மட்டும் நல்லா சிரித்து சிரித்து கலகலன்னு பேசுகிறீங்க, நேரில் மட்டும் சொல்லுவோம் எல்லா டைத்துலேயும் வந்து நான் பைத்தியம் மாதிரி பண்ணிகிட்ருக்க முடியுமா, அத்தைகிட்ட போயிட்டு அத்தையை நான் ஏதாவது சொல்லுவேன், தண்ணி கண்ணுக்கு ஊற்றுன்னு சொல்லும்போது கண்ணில் ஊற்றுவேன், ஒரு சில டைம் ஏதாவது சொல்லுவாங்க தூங்கிடாத முழிச்சிட்ருக்காத அப்படின்னு சொல்லுவாங்க, சரி முழிச்சிட்ருக்கக்கூடாதுன்னா அப்போ தூங்கிடணுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் தூங்குவேன். அது மாதிரி வந்துட்டு வெளியில் போய் நான் அது மாதிரி இருக்க முடியுமா, வெளியில் வந்துட்டு நம்ம எப்பயுமே இருக்கிற மாதிரி தானே இருக்க முடியும், அங்கேயும் போய் பைத்தியம் மாதிரி பண்ண இது உண்மையாகவே பைத்தியம் தான் பலருக்கு நினச்சிக்க மாட்டாங்க. ஸோ கேரக்டர் வந்துட்டு வீடியோவில் வந்துட்டு அப்படி இருக்கேன்னா ரியலாகவே அந்த மாதிரி கேரக்டர் கிடையாது, நான் எல்லாமே வந்துட்டு பர்ஃபெக்டாக தான் பண்ணுவேன் என்கிட்ட. ஆமாம், ஸோ ஜஸ்ட்டு அது வந்து ஒரு கான்செப்ட் அப்படிங்கிறதுனால நான் அப்படி இருப்பேன், மற்றபடி வெளியில வந்துட்டு நான் அப்படியே இருப்பேன்னு மட்டும் எதிர்பார்க்காதீங்க, நான் வந்துட்டு நல்ல ஒரு பொறுப்பான மருமகள். வீட்டில் வந்து பார்த்தாலும் நீங்கள் அப்படியே தான் நாங்கள் இருப்போம் ரெண்டு பேருமே, மாமியம் மருமம் மாரியே தெரியாது, பொண்ணு அம்மா மாரி தான் நாங்கள் அப்படியே ஜாலியாக தான் இருப்போம் எப்பொழுதுமே. 3 வருஷத்தில் வந்துட்டு நாங்கள் எதனால் சேஞ்ச் ஆகலை அப்படிங்கிறது வந்துட்டு நிறையா பேருக்கு ஒரு கேள்வி. நான் வந்துட்டு நிறையா வீடியோலேயும் சொல்லியிருக்கேன், க்வெஸ்சன் ஆன்சர் வீடியோலேயும் சொல்லியிருக்கேன், எதனால் அப்படின்ட்டு நான் வந்துட்டு நிறைய கடலில் இருந்தோம். ஸோ அப்போ கூட இந்த வீட்டோட மதிப்பு வந்து கம்மியாக தான் இருந்துச்சு, இப்போ 5 வருஷத்துக்கு அப்புறம் அதிகமாகிருக்கு, அப்போயே வாங்கியிருந்தோன்னா இவ்வளோ அமௌண்ட்டு எங்களுக்கு வந்திருக்காது. ஸோ அப்போ வாங்கியிருந்தோன்னா கம்மி தான், அப்போ வாங்காத ரீசன் வந்து எங்களுக்கு இவ்வளோ கடன் இருந்ததுனால மட்டும்தான். எதனால் கடன், என்ன கடன் அப்படிங்கிறதே நான் எக்ஸ்பிளைன் பண்ணி முன்னாடியே வீடியோ போட்டிருக்கேன், எங்களை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ 12 லட்சம் ரூபாய் கடனுங்கிறது எங்களுக்கு அவ்வளோ பெரிய மலையான விஷயம், அதை வந்துட்டு 3 வருஷத்தில் அடைச்சோங்கிறதே எங்களுக்கு அவ்வளோ ஒரு பெருமை. என் திவி வந்துட்டு 5 வயசு ஆகும்போதெல்லாம் வந்துட்டு அவன் கடன் அப்படிங்கிறத நம்ம புலம்பக்கூடாது அவங்கக்கிட்ட, அவ்வளோ அந்த ஒரு மைண்ட் தாட்டுக்குள்ளே மட்டும்தான் இருந்துட்டு அதை நினச்சிக்கிட்டு தான் நாங்கள் வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருந்தோம் லைஃப்பை. ஸோ அதெல்லாம் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு எவ்வளவோ கஷ்டப்பட்டு அதெல்லாம் மீந்து வந்தாச்சு. ஸோ இதுக்கப்புறம் வரதை வந்துட்டு ஒரு நல்லதுக்கு உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய ஹார்ட் ஒர்க் போட்டுக்கோன்னா எங்களோட உழைப்பும் அதிகமாக இருக்குது, அதே மாதிரி நாங்கள் வாங்குகிற சேலரியிலேருந்து நிறையா ப்ராடக்ட் இந்த யூடியூப்புக்காக அவ்வளோ ப்ராடக்ட் வாங்கியிருக்கான், எல்லாமே வந்துட்டு ஹை குவாலிட்டி தான், எல்லாமே ஆப்பிள் தான், ஃபோனும் சரி லேப்டாப்பும் சரி அப்புறம் கேமரா அப்புறம் இது மாதிரி எல்லாமே இதுக்கே வந்துட்டு திட்டத்தட்ட 6 லட்சத்துக்கு மேலே. அப்புறம் இப்போது நம்ம வந்துட்டு சேலஞ்ச் வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த டேபிள் வாங்கியிருக்கான், இது மாதிரி எங்கள் வீட்டில் இந்த டேபிளே போடுறதுக்கு கூட இடம் கிடையாது, அவ்வளோ கஷ்டம். இப்போ ஒரு அதுவும் இல்லாமல் சொல்ல மறந்துட்டேன், நான் வந்துட்டு ஒரு மழை வீடியோ போட்டிருந்தேன் மழை பெய்கிற மாதிரி, எங்கள் வீட்டில் வந்துட்டு உண்மை அதுதான், மழை பெஞ்சதுன்னா இந்த பக்கம் காத்தடிச்சுன்னா இந்த பக்கம் உள்ளே வந்துடும் தண்ணி, அது வேறு விஷயம் கூட்டி தள்ளிட்டு அப்புறம் அன்றைக்கி சாக்கு வச்ச மாதிரி தான் வைக்கணும். அதுக்கு ஒருத்தங்க கேட்டிருக்காங்க இதுனா நீனா வீடு கட்டுறதுக்காக பிளான் பண்ணிவிட்டு அந்த வீடு, ஏன் நான் பிளான் பண்ணக்கூடாதா என்ன, நான் வீடு கட்டுறதுக்கு பிளான் பண்ணக்கூடாது, நான் வந்து கஷ்டப்படுறேன் நான் உழைக்கிறேன் நான் வீடு கட்டணும்னு பிளான் பண்ணக்கூடாதா என்ன, நான் நல்லாவே பண்ணுவேன் ஏன்னா வந்துட்டு நான் அந்தளவுக்கு ஹார்ட் ஒர்க் போடுறேன், ஒரு ஒரு விஷயம் வந்துட்டு பண்ணுறோன்னா ஒரு கண்டென்ட் எடுக்கிறோன்னா வச்சிங்களேன் ஒரு நாளைக்கு ஒரு கண்டென்ட்னா அதே கண்டென்ட் மறுநாள் போட முடியாது, அதுக்கு யோசித்து யோசித்து நான் வந்து மூளையாக அவ்வளோ கஷ்டப்பட்டு யோசிக்கிறேன், நீ ஏன் யோசிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்குல நான் வந்துட்டு இன்றைக்கி யோசிக்கிறேன்னா எனக்கு என்னைய பிடிச்சவங்க பார்க்கறதுக்காக நான் யோசித்து யோசித்து என்னை நேரில் பார்க்குறவங்க கூட சொல்லுவாங்க நீ வந்து போடுறது வந்துட்டு அப்படியே ரியலாக இருக்குமா என் லைஃப்பில் நடந்த மாதிரி இருக்குமா அப்படின்ட்டு ஒரு வயசான பாட்டி சொல்லும்போது உங்களுக்கு எப்படி தோணும், அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும், அவங்களுக்காக போடணும் அவங்களுக்காக வச்சு நம்ம வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வினோகிட்ட எப்பயுமே சொல்கிறது அதுதான். அவர் அம்மா பார்த்துட்டு என்னை வந்துட்டு அவ்வளோ கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு உன் மாமியார் கூட நீ எப்படிலாம் இருக்க உன் பையனெல்லாம் எப்படிலாம் பார்த்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு எமோஷ்னலாக என்னை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தது இன்னுமே எனக்கு இருக்குது, 1 வருஷம் ஆயிடுச்சு அது மாதிரி பண்ணி அவ்வளோ ஒரு அவங்களுக்காகலாம் வீடியோ போடணும் அவங்களுக்காக மட்டுமாச்சும் நம்ம வீடியோ போடணும் யார் எது சொன்னாலும் காதில் வாங்கிக்கக்கூடாது அப்படிங்கிறது மட்டும் என் மைண்டுக்குள்ளே இருக்கும். ஸோ வந்துட்டு
நான் அந்த வீடியோ போட்டது வந்து என் வீட்டில் நடந்த ஒரு சுச்சுவேஷனை தான். ஜஸ்ட் எல்லா விஷயமும் இன்னைக்கு காலையில் கூட பாருங்கள், ஒரு பழைய வீடியோ திவி வந்து ஒரு 2.5 இருக்கும். அப்போ வந்துட்டு நாங்கள் பனம்பழம் பருக்கிறதுக்கு போயிருந்தோம். அந்த அப்போ அவன் பேசின வார்த்தைகளை இப்போ நான் பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. நான் சொல்லுவேன் உங்கள்கிட்ட எப்பயுமே வந்துட்டு இந்த வீடியோலாம் நான் எதுக்கு ஷூட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய விலாகுலாம் எதுக்கு எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, பின்னாடி நான் வந்துட்டு அதை ஓப்பன் பண்ணி பார்ப்பேன். அப்போ வந்துட்டு எனக்கு சந்தோஷமாக இருக்கும், நாங்கள் எப்படிலாம் இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பேன்னு உங்கள்கிட்ட நான் சொல்லுவேன். ஃப்யூச்சரில் பார்ப்பேன்னு சொல்லிட்டு ஃப்யூச்சரில் பார்க்குறத விட இப்போயே எனக்கு வந்துட்டு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. 2.5 அவன் எப்படி பேசுனான் அப்படிங்கிறத பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. அதோடய வாய்ஸு, திவியோட வாய்ஸு, அவன் வந்து சந்தோஷமாக இருக்கிறதெல்லாம் பார்க்க அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. ஸோ இதெல்லாம் எடுத்து வச்சது எவ்வளோ ஒரு மெமரி, எவ்வளோ ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு இன்றைக்கி காலையில் கூட நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் நானும் அவனும். அந்த அளவுக்கு வந்துட்டு உங்களோட சப்போர்ட்டு முழுக்க முழுக்க வந்துட்டு உங்களோட சப்போர்ட்டும் எங்களுக்கு இருந்துச்சு. என்ன வச்சுங்கன்னா, ஒருத்தங்க போட்டாங்க இவங்களெல்லாம் எதுக்கு பார்க்கணும் அப்படின்னு இல்லாமல், ஒரு கமெண்டும் சரி, ஒரு லைக்கும் சரி, ஒரு சப்ஸ்கிரைபரும் சரி, ஒருத்தவங்க என்ன பண்ணாங்க அவங்கள அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது இல்லை, ஒருத்தவங்க பண்ணாலும் அந்த ஒருத்தவங்களாக சேர்ந்து தான் இவ்வளோ 30 லட்சம் பேர். ஸோ ஒவ்வொருத்தவங்களும் எங்களுக்கு கமெண்ட் பண்ணும்போதும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். கமெண்ட் நமக்கு நல்ல கமெண்டாக வந்திருக்கு இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு சந்தோஷமாக பட்டுப்போம். அப்புறம் பேட் கமெண்ட் வந்துன்னா அப்போலாம் நான் சொல்லுவேன், ஏவினோ அவங்களோட கேரக்டர் அதுதான், அவங்களோட கேரக்டர் தான் அந்த மெசேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ நீங்கள் அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, அந்த மோட்டிவேஷனில் தான் நாங்கள் அதிகமாக வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தோம். ஸோ இன்றைக்கி வந்துட்டு இந்த சந்தோஷமான நாள், இந்த வீடும் வாங்கியாச்சு, பக்கத்தில் உள்ள மலைக்கட்டு அந்த இடமும் வாங்கியாச்சு. ஸோ ரொம்ப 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 ஹாப்பி. அதனால மட்டும்தான் நாங்கள் வந்துட்டு தாலிச்சை நடக்க வச்சுருக்கோம், கூடி சீக்கிரம் அதை மீட்டுடுவோம். ஒரு சிலர் வந்துட்டு கமெண்ட்லேயே சொல்லுவாங்க, அக்கா எல்லாருமே வீடு வாங்கிட்டாங்க, இன்னுமே நீங்கள் வாடகை வீட்டிலேயே இருக்கீங்க, எப்போ வீடு வாங்க போகிறீங்க, எப்போ வீடு வாங்க போகிறீங்க, நீங்களும் வந்துட்டு வீடு வாங்க போகிறீங்க அப்படிங்கிற அப்டேட் எப்போ கொடுப்பீங்க? ரீசெண்டாக கூட நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு அப்டேட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த அப்டேட்டுங்கிறது இது தாங்க, இந்த விஷயந்தான் அப்டேட்டு. அந்த மாதிரி கமெண்டில் கேட்டிருக்கீங்க, வந்துட்டு கேட்பீங்க நிறைய பேர், நான் அதை வந்துட்டு க்வெஸ்சன் ஆன்சரில் கூட சொல்லியிருப்பேன், கண்டிப்பாக நான் அது மாதிரி நடந்தால் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வீடு சொந்தமாக வாங்கியாச்சு, இடமும் வாங்கிட்டோம், உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கமெண்ட் பண்ணவங்க எல்லாருமே ரொம்ப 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 நன்றி உங்கள் எல்லாருக்கும். ஸோ ஆமாம், உங்களோட பிளஸ்ஸிங் தான். நீங்கள் வந்துட்டு எவ்வளோ என்னை இப்போ வெளில பார்க்குறவங்க கூட சீத்துவக்கா சீத்துவக்கா சீத்துவக்கான்னு சொல்லும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கு, இவ்வளோ பேருக்கு நம்ம தெரிஞ்சிருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் குழந்தைங்க என்ன வச்சிங்கன்னா, அவ்வளோ பேர் அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியுதோ இல்லையோ குழந்தைங்க தான் சொல்லி அங்கே பாரு சீத்துவாத்தன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அவ்வளோ பேர் எங்களை லைக் பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்துட்டு உங்களோட சப்போர்ட்னால மட்டும்தான். ஓகே, இதை வந்துட்டு நாங்கள் உங்களை ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சிட்டு தான் உங்களை ஷேர் பண்ணிக்கிட்டோம். ஓகே, ரொம்பவே மனசு சந்தோஷமாக இருக்குது. ஆமாம், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.